ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது புத்தாடை அணியிறது, பட்டாசுகள் வெடிக்கிறது, இனிப்புகள் வழங்கி கொண்டாடுறது. ஆனா அப்படிப்பட்ட தீபாவளி எப்படி உருவானுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பார்க்கறதுக்கு முன்னால நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திருமால் அவர்கள் வராக அவதாரம் பெற்று பூமியை துளைத்து அசுரர்களை அழிக்க வந்தபோது அவரின் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவர் தான் நரகாசுரன். நரகாசுரனோட உண்மையான பெயர் பௌமன். அவரு அசுர வதத்தின் போது பிறந்ததுனால அவருக்கு அசுர குணம் நிறையவே இருந்திருக்கு. அதனாலேயே அங்க இருக்க மக்கள் அவரை நரகாசுரன் அழைச்சிருக்காங்க. இந்த நரகாசுரன் பிறக்கும் போதே சாகா வரம் பெற்றவன். அதாவது தன்னோட மரணம் தன் தாயின் கையால மட்டும்தான் இருக்கணும், வேற யாராலையும் அவரை கொல்ல முடியாது அப்படிங்கிற சாகா வரம் பெற்றவர். நரகாசுரனால அங்க இருக்க மக்களும் கடவுள்களும் ரொம்பவே துன்பப்பட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நரகாசுரனோட தாய் பூமாதேவி ஒரு கட்டத்துக்கு மேல நரகாசுரனை கொன்றுவாங்க. நரகாசுரன் இறக்கும் போது தன் தாயிடம் அசுர குணம் கொண்ட நான் இறந்து விட்டேன், இந்த நாளை தீப ஒளி ஏற்றி அனைவரும் கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துட்டாரு. சோ அந்த நாளை தான் நம்ம எல்லாரும் தீபாவளி அப்படின்னு கொண்டாடுறோம்.